வணக்கம். சஞ்சய் வானிலை இருக்கை. முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். செப்டம்பர் 24 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு வானிலை இருக்கை ஆடியோவாக நான் பதிவு செய்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி மாவட்ட ஆட்சியர் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் 176 மில்லிமீட்டர் 17 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. அதேபோல் சேலம் மாவட்டம் பல பகுதியில் நேற்று நல்ல மழை. ஏதாப்பூர் 105 மில்லிமீட்டர், சங்ககிரி 87 மில்லிமீட்டர், ஆத்தூர் 61 மில்லிமீட்டர், ஏற்காடு 41 மில்லிமீட்டர், மேட்டூர் 28 மில்லிமீட்டர், சேலம் மாநகர் 15 மில்லிமீட்டர் என எடப்பாடி, கங்கவல்லி, ஆனைமடுவனை, அதேபோல் திருப்பூர் மாவட்டம் அவினாசி, திருப்பூர் தெற்கு, வெள்ளக்கோவில், ஊத்துக்குளி, ஈரோடு மாவட்டத்தை ஒட்டிய பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை. அதேபோல் தஞ்சாவூர், கும்பகோணம், திருவடைமதுர் பகுதி, கிராண்ட் அணைக்கட்டு அமைந்திருக்கக்கூடிய பகுதி, பாபநாசம், மஞ்சளாறு, நெய்வாசல் தென்பாதி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, வெட்டிக்காடு, மதுக்கூர் பகுதி, அதேபோல் திருவாரூர் மாவட்டத்துடைய குடவாசல், மன்னார்குடி பகுதி, நன்னிலத்தை காட்டிலும் நீடாமங்கலம் 86 மில்லிமீட்டர் இங்கெல்லாம் நல்ல மழை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டில் மழை நேற்று பெய்யவில்லை. அதேபோல் வலங்கைமான் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 42 மில்லிமீட்டர் என நேற்று பல பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கிறது. தற்போதைய வானிலை அமைப்பு எப்படி இருக்கிறது மற்றும் இன்றைய தமிழகத்தின் மழை வாய்ப்பு எப்படி மற்றும் இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் மழை எப்படி இருக்கும் என்பதை இதில் நான் பதிவு செய்கிறேன். முதலாவதாக இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புகைப்படம் தொடர்ந்து தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வடக்கு வங்கக்கடலை அடைந்து மீண்டும் வட இந்தியா வழியாக மேற்கு வடமேற்காக நகர்கிறது. இந்த தென்சீன கடலை ஒட்டிய பகுதியில் எம்ஜேஓ தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அதேபோல் அங்கே கடலுடைய மேற்பரப்புடைய வெப்பநிலை 29-30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் எம்ஜேஓக்கு சாதகமான சூழ்நிலையில் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென்சீன கடலிலிருந்து உருவாகி அது தாய்லாந்து, வியட்நாம் வழியாக அந்தமான் வடக்கு பகுதி வழியாக வடக்கு வங்கக்கடலை அடைகிறது. இதனால் தென்மேற்கு காற்றுடைய திசை அமைப்பை பாருங்கள். இதில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். காற்றுடைய அந்த திசை அமைப்பு இப்போ பாருங்கள், சத்தீஸ்கருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு தாழ்வு பகுதி, அதேபோல் மியான்மர் கடலோரம் அந்தமானுக்கு வடக்கு பகுதியில் ஒரு தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது என்று இந்த இரண்டு நிகழ்வை நோக்கி காற்றுடைய பயணம் தற்போது காற்றுடைய விண்ட் டைரக்ஷன் சவுத் வெஸ்ட் விண்ட்ஸ் பார்த்திங்கன்னா தற்போது ஒன்று பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மற்றும் கோவா வழியாக வடக்கு கர்நாடகா வழியாக நுழைந்து அது அப்படியே பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதியை நோக்கி செல்கிறது. மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி காற்று கேரளா வழியாக முழுமையாக நுழையாமல் அது அப்படியே பார்த்திங்கன்னா தமிழகம் முனை, கன்னியாகுமரி முனையை தொட்டுக்கொண்டு இலங்கை தொட்டுக்கொண்டு வடக்கு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதியை நோக்கி காற்றுடைய பயணம். இப்போ நம்மளுக்கு என்னாகுன்னா இந்த காற்றுடைய போக்கில் நமக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த காற்றுடைய வேகம் நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று முழுமையாக நம்முடைய தமிழகத்தில் நுழையவில்லை. அதே நேரத்தில் நமக்கு தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்து காணப்படுகிறது. அப்போது என்னாகுன்னா இந்த காற்று நுழையாத இடத்துல நமக்கு காற்று குறைவாக இருக்கும் இடத்துல நமக்கு அழுத்தம் அதிகமாக இருக்கும். அப்போ என்னாகுன்னா நமக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் போது காற்றுடைய அழுத்தம் குறைந்து விடும். அப்போது என்னாகுன்னா மழை மேகம் படிப்படியாக நமக்கு உருவாக தொடங்கும். அதே நேரத்தில் நமக்கு காற்று சந்திக்கும் போது அந்த மழை மேகம் தீவிரமடைய தொடங்கும். நேற்று எப்படின்னா முதல்ல விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் சிறு சிறு மலை மேகமாக உருவாகியது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறு சிறு மலை மேகமாக உருவாகியது. கடல் காற்றுடைய சந்திப்பு காரணமாக நேற்று மதுரை மாவட்டத்தில் வெளுத்து வாங்க தொடங்கிய மழை திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை கொடுத்தது. அப்படியே பார்த்திங்கன்னா நேற்று ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்ட பகுதியில் உருவான மழை திருப்பூர் மாவட்டத்திற்கு நல்ல மழை கொடுத்தது. அதேபோல் நேற்று இரவு சேலம் மாவட்டத்தில் தொடங்கிய மழை ஈரோடு மாவட்டத்தில் பெய்து கொண்டிருந்த மழை சங்ககிரி, ராசிபுரம் பெய்து அப்படியே சேலம், ஏற்காடு, அப்படியே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களுக்கு நேற்று இரவு நல்ல மழை கொடுத்தது. இன்றைய மழை வாய்ப்பை பார்க்கும்போது
வாய்ப்பை பார்க்கும்போது வட உட்புற மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று கடல் காற்றுடைய சாதக சூழல் நமக்கு இல்லாத காரணத்தினால் வடகடலோரம் வட உட்புற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி காட்டிலும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் கூட நேற்று மழை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நேற்று பரவலாக மழை இல்லை. கண்டிப்பாக இன்று பரவலாக நல்ல மழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். அதே நேரத்தில் இன்று ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், திருவாரூர், தஞ்சாவூர், நாகை. நேற்று நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்துடைய திருத்துறைப்பூண்டி, திருப்பூண்டி இந்த பகுதியெல்லாம் ஒதுக்கி இருந்தாலும் இன்று திருத்துறைப்பூண்டி, திருப்பூண்டி பல பகுதிக்கு இன்று நல்ல மழைக்கு வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுடைய தூத்துக்குடி பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் பகுதி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், திண்டுக்கல், அதே போல் தேனி பல மாவட்டங்களில் நேற்று போல் இன்றும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காற்றுடைய சந்திப்பு இன்று பார்த்திங்கன்னா வட உட்புற மாவட்டங்களில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட உட்புற மாவட்டம் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பாண்டிச்சேரி, அதே போல் காரைக்கால், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் அங்கெல்லாம் நள்ளிரவு இரவு மழை தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் இரவு மழைக்கான வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று கனமழை பெய்திருக்கிறது ஒரு சில இடங்களில் நேற்று. இன்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பல பகுதியில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு. அந்த கண்ணமங்கலம், சூளகிரி பகுதி, கோலார், தங்கவயல் பகுதி இங்கெல்லாம் இன்றும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு. திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பல பகுதியில் இன்று நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் சற்று வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் வடக்கு வங்கக்கடலில் அது தாழ்வு பகுதியாக மாறும் பட்சத்தில் தென்மேற்கு பருவக்காற்றுடைய வேகம் சற்று அதிகரிக்க தொடங்கும். அந்த நேரத்தில் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுடைய மேற்கு பகுதியில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் உட்புற மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை சற்று குறைந்திருக்கும். ஆனால் பல பகுதிக்கு நல்ல மழை கொடுக்கும். அக்டோபர் முதல் வாரத்தில் காற்று சுழற்சியுடன் கூடிய மழை, கிழக்கு திசை காற்று காரணமாக மற்றும் கிழக்கு திசை காற்று மற்றும் காற்று சுழற்சி காரணமாக பல மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மாலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.